Hi friends, welcome back to ECR Royal Properties. Friends, வாங்க நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டி, சீ சைட் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போறோம். அதுவும் ஜஸ்ட் ஒரு சின்ன கெனால் ஒட்டி அழகான ஒரு 4.566 ஏக்கர்ஸ், அதாவது 4.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, அது எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம விவசாயம் மறக்காமல் இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பிடிச்சதை ஒரு லைக் பண்ணுங்கள், வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டி புதுசாக வரப்போகிற ECRல 6-வே லைன் இப்போ போட்டுட்ருக்காங்க. அந்த ECRலேருந்து ஒரு ஜஸ்ட் 200 மீட்டர்ஸில் சீ சைடில் இருக்க அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது மகாபலிபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. 20 கிலோமீட்டருக்குள்ளேயே தாங்க டிஸ்டன்ஸில் இருக்கிற அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்ருக்கீங்களா, இந்த ரோடு தாங்க இப்போ போட்டுருக்க புதுசாக 6 வழிச்சாலை, புது ரோடு. இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த பெண்டு திரும்பி அப்படி போனோம்னா உங்களுக்கு ஒரு 200 மீட்டர்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. நாளைக்கு 6-வே லைன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே போஷாக மாறிடும். ஆல்ரெடி போர்ஷன் ப்ரைம் லொக்கேஷனில் தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் 66 சென்ட்டு, கிட்டத்தட்ட 200 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள ப்ராப்பர்ட்டி. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரில் இருக்க அழகான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க அது. இதில் ஒரு சர்வீஸ் இருக்குங்க உங்களுக்கு, இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. 200 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள ப்ராப்பர்ட்டி. இது ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இது நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு நல்ல அசட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ECRலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே புது ECR, அதுவும் 6 வழிச்சாலை, பசுமை வழிச்சாலைலேருந்து உங்களுக்கு சீ சைடில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர்ஸ் போனீங்கன்னா சீங்க உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபேஸிங்கில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ அதோடைய ஏரியல் வியூ தான் நம்ம பார்க்குறோங்க. இது இப்போ கிராப் கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. இது 4 ஏக்கர் 66 சென்ட்டு, ரொம்ப அழகான ப்ராப்பர்ட்டி. தார் ரோடு மேலே இருக்குதுங்க. தார் ரோடு புதுசாக போட்ட தார் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகி தார் ரோடு அப்ரோச்சில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நைஸ் ப்ராப்பர்ட்டி கூவத்தூரில் இருக்குது. உங்களுக்கு ஜஸ்ட் ECRலேருந்து ஒரு 600 மீட்டர்ஸு ப்ராப்பர்ட்டி, ஒரு மாடரேட் பட்ஜெட்டில் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் போனோம்னா உங்களுக்கு கடலுக்கு போனாங்களோ, நீங்கள் சீக்கு போனாங்களோ ஒரு 800 மீட்டர்ஸ் தான். இப்போ நம்ம இது 6 ஏக்கரும் போட்டிருக்குது, இதில் அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்காங்க. இது ஒன்லி 4.5 ஏக்கர்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க, தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். பாருங்கள், 5 ஏக்கர் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. இது கரெக்டாக சென்னையிலேருந்து 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ECR ராயல் ப்ராப்பர்ட்டிஸ். உங்கள் ஆஷி. நன்றி, வணக்கம்.